இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுசுகி ஷிஃப்ட் லேட்டஸ்ட் வண்டி வந்திருக்கு. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா ஏசி ஆன் பண்ணும்போது கூலிங் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இன்ஜின் சைடில் வந்து ஏசி ஆன் பண்ணும்போது மட்டும் ஒரு விதமாக நாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியில் நம்ம மீட்டர் மாட்டிட்டோம், பேனரை திறந்து இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஏசி ஆன் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இன்ஜின் சவுண்டே கொஞ்சம் மாறுது, ஒரு மாதிரி நாய்ஸ் கேட்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கம்ப்ரஸருக்குள்ளே தான் நாய்ஸ் வருது. ஒன்ஸ் கம்ப்ரஸர் உள்ளே வந்து நாய்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம கம்ப்ரஸர் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கம்ப்ரஸர் ரீப்ளேஸ் பண்ணுறோம். கூலிங் ஆயில் பொறுத்த வரைக்கும் த்ரோ நல்லா இருக்குது, டஸ்ட் அவ்வளோவா இல்லை. அதனால் வந்து இந்த வண்டியில் வந்து கூலிங் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறதில்ல. ஆஸ் யூஷுவல் நம்ம கம்ப்ரஸரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறதாலே கண்டென்சரை கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணணுன்றது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வண்டி வந்து கீபோர்டு வண்டி. ஸோ பட்ஜெட் ஹெவியாக இருக்குது. கம்ப்ரஸரே வந்து அவ்வளோ சம் அமௌண்ட் வருது. அப்படின்னால என்ன பண்ண போகிறோம்னா கம்ப்ரஸரை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். கண்டென்சரை நம்ம இதே தான் ரீயூஸ் பண்ண போகிறோம். அப்படியே இல்லை, இது ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணுவோம். இன்சைடில் இருக்கிற ஃபில்டரை மாற்றுவோம். ஒரு சில கண்டென்சரை இந்த ஃபில்டர் மாற்றவே முடியாது, அது இம்பேக்டாக பேக் பண்ணியிருப்பாங்க. இதில் நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். பட் புதுசாக போகிறத பழசை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போது லாங் டைம் பீரியடில் அது வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஷார்ட் டைமில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியாது, ஏன்னா நம்ம வாஷ் பண்ணிடுவோம். அதனால் வந்து அதோட ஃபுல் ஒர்க்கும் நம்ம காட்டும். பட் இருந்தாலும் புதுசு போகிறது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். பட் இதே யூஸ் பண்ணணும் அப்படின்ற இப்போ பட்ஜெட் சிச்சுவேஷனால இதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான் இதோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது நீங்கள் லாங் டைமில் உங்களுக்கு அது பர்ஃபார்மன்ஸ் தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் வந்து ஷார்ட் டைமில் தெரியாது. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய இம்பேக்ட் நல்லது கெட்டது எல்லாமே கஸ்டமர்ஸ் ஆகுது, நம்ம வேலை பார்த்து கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறக்காதீங்க. ஸோ முதல்ல வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ரிலீஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா கேஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி டர்போ நம்ம கழட்டிட்டோம். இப்போ கம்ப்ரஸரை கழட்டி எடுக்கிட்டு தான் தெரியா. அதே மாதிரி கண்டென்சர் கழட்டணும், ஒரு ரேட்டர் ஃபுல்லாக வாஷ் பண்ணணும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும். ஃபஸ்ட்டு கம்ப்ரஸரை கழட்டி வெளியே எடுப்போம். பார்த்திங்கன்னா கம்ப்ரஸரை கழட்டிட்டோம். கம்ப்ரஸரை பொறுத்த வரைக்கும் லைன் ரொம்ப க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி கண்டென்சர் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ஸோ கம்ப்ரஸர் இன்னும் அரைக்க ஆரம்பிக்கல. அதனால் நம்ம கண்டென்சரு நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. ஸோ ஃபில்டர் மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். இதுக்குள்ளே இருக்கிற எந்த இடத்துல இருக்கிற ஃபில்டர் ஒயிட் கலர் இருக்கும். பட் இன் டைமில் கண்டிப்பாக டெஸ்ட் ஆகிருக்கும். ஸோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கெமிக்கல் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை பிரித்து உள்ளே இருக்கிற ஃபில்டரை பார்க்கணும். நல்லா இருந்தால் இதே யூஸ் பண்ணணும், இல்லைனா வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இவ்வளோ அதே மாதிரி இது வந்து பிஃபோர் நல்லா பார்த்துக்கோங்க. வாஷ் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் தெரியும். பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வாஷ் பண்ண வேண்டியது. இந்த கண்டென்சர் இன்சைட் நல்லா நம்ம ஃபில்ட்ரு மாற்றினாங்க. ஜஸ்ட் வாஷ் பண்ண போகுது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டு, இந்த டஸ்ட்டில் எவ்வளோ தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபுல்லாக தண்ணி அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ரேட்ரு பார்த்தீங்கன்னா சும்மா பழன்னு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இவ்வளோ டஸ்ட் இருக்குது. அதே மாதிரி கண்டென்சர் பொறுத்த வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் புதுசு போகிறோட இது கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ்
கம்மியாக இருக்கும். பட் ஷார்ட் டைமில் தெரியாது. இப்போ நான் கம்பர்சர்லாம் மாட்டி கேஸ்லாம் ஏற்றினா கூலிங் கம்மியாக இருக்குமா கிட்ட அப்போலாம் கிடையாது. கூலிங் என்ன இருக்கோ அது பெட்டராக கண்டிப்பாக வரும். பட் லாங் டைமாக வரும்போது என்னதான் நீங்கள் பார்க்கும்போது இவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் இதுக்குள்ளே நேனோ மைக்ரோ சைஸில் கண்டிப்பாக டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கம்பேர்ட் டு பண்ணும்போது சம் பர்சன்டேஜில் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். பட் அது ஃப்யூச்சரில் தான் வரும். அது லாங் டைம் நீங்கள் வண்டி ரொம்ப தூரம் ஓட்டின அப்புறம் சம் கிலோமீட்டர்ஸுக்கு அப்புறம் தான் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுமே தவிர வந்து இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணுறதுனால ஐ திங்க் இப்போ சம்மர் முடிய போகுது. ஸோ இந்த டைம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு 2 இயர்ஸுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அவுட் சைடில் தான் சப்போஸ் கூலிங்கல் சைடில் ஏதாவது இஷ்யூ வந்தால் கண்டிப்பாக நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஸோ க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து மாட்ட வேண்டியதான் கம்பர்ஸ் மாடல் தான். கண்டன்சர் பொறுத்த வரைக்கும் இந்த ஃபில்டர் வந்து நான் செக் பண்ணி வச்சு ஸோ ஃபில்டர் நல்லா தான் இருக்குது. இதுக்குள்ளே இருக்க ஃபில்டர் ரொம்பலாம் டஸ்ட்டாக இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து நம்ம மாற்ற தேவையில்ல. உள்ளே இருக்க ஃபில்டர் சொல்கிறேன், அது மாற்ற தேவையில்ல. ஸோ இதை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பட் என்னோட ரெக்கமெண்ட் கண்டிப்பாக புதுசு போகிறது. பட் பட்ஜெட்னால நம்ம இதை பண்ணுறோம். ஸோ அது மட்டும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ வரக்கூடிய ஃபியூச்சர் கஸ்டமர்ஸ் தயவு செஞ்சு வந்து அந்த வண்டிக்கு நீங்கள் பண்ணுங்க, இந்த வண்டிக்கும் பண்ணுங்க சொல்லி ரெக்கமெண்ட் கேட்காதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா அது நல்லது கெட்டதான் உங்களை சார்ந்தது. சப்போஸ் இஷ்யூ ஆயிடுச்சு ஒரு லாங் டைம் 6 மந்த் 8 அப்புறம் இஷ்யூ ஆகுது அப்படின்ற வச்சு இப்போ தான் சார் வேலை பார்த்து பண்ணி கொடுங்கன்னு தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா அது வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எல்லா ஒரு ப்ராஃபிட் லாஸ் எல்லாமே உங்களை சார்ந்தது. அதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ பார்ப்போம். ஏன்னா புது கம்பஸ் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம வண்டியில் மாற்றணும். அதுக்கு முன்னாடி ஆயில் வந்து டேப்அப் பண்ணணும் கம்பர்சருக்கு ஆயில். அதுக்கப்புறம் புது கம்பர்சர் வண்டியில் மாட்டிட்டு அப்படி ஏசி டியூப்லாம் மாட்டிட்டு ப்ரெஷர் எடுத்துகிட்டு கொஞ்சம் நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஃபில் பண்ணுறது, அப்புறம் பம்பர் மாட்டுறது, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண வேண்டியது தான். பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வண்டியில் புது கம்பர்சர் மாட்டிடுறோம். இந்த டைம் வெளியே ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. ப்ரெஷர் எடுத்து நிற்க வச்சிட்டோம். இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் கேஸ் போட வேண்டியது தான். கேஸ் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏசி செக் பண்ணிவிட்டு அப்படியே பம்பர் மாட்டிட்டோம்னா ஃபினிஷ் ஆகிடும். இன்னும் ஒரு 1/2 hour தான் நல்லா இருக்குது. ஸோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வண்டியில் நம்ம கேஸ்லாம் ஏற்றிட்டோம், ஆயிலாம் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ கூலிங் நல்லா இருக்குது. அதே மாதிரி பம்பர்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வண்டி ரிலீஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ கேபின் உள்ள பார்ப்போம். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா கூலிங் நல்லா இருக்குது, த்ரோ நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோதான், வண்டி வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வண்டி என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்ப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஷிஃப்ட் லேட்டஸ்ட். ஓகேங்களா, ஓல்டில் வந்து நம்ம கீழே கூலிங் கழட்டுறோம். இது லேட்டஸ்ட்டு. ஸோ டேஷ்போர்ட் ரிமூவ் பண்ணுறது அந்த டைப். ஸோ இதில் என்ன ஃபால்ட்னா கூலிங் கம்மியாக இருக்குது வெயில. அண்ட் சேம் டைம் வந்து ஏசி ஆன் பண்ணும்போது மட்டும் இன்ஜின் நாய்ஸோட எக்ஸ்ட்ரா ஒரு நாய்ஸ் கேட்குது. ஒரு மாதிரி ரொம்ப ஓவர் நாய்ஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணதில் கம்ப்ரஸர் இன்னருக்குள்ள கம்ப்ரஸருக்குள்ள வந்து சவுண்ட் வருது ஏசி ஆன் பண்ணும்போது மட்டும். அவுட் சைடில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. பேரிங் சைடில் என்ன ப்ராப்ளம் வருது, புள்ளி சுத்தும்போது சவுண்ட் வருது அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் இது இன்னருக்குள்ள பிஸ்டன் உள்ள சைடு வந்து சவுண்ட் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ணி ஆகணும். வேற எந்த வழியும் கிடையாது. அது வந்து ரிப்பேர் பண்ண பாசிபிலிட்டி கிடையாது. அதையும் மீறி ரிப்பேர் பண்ண வச்சா புது கம்ப்ரஸரை உடச்சி அதுலேருந்து பீஸ் எடுத்து வச்சாதான் உண்டு. அது நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணிடலாம். எதுக்கு நீங்கள் அதை உடச்சி அதை டேமேஜ் பண்ணி இதை நம்ம ரெடி பண்ணணும். அதனால தான். ஸோ கம்ப்ரஸர் உள்ள நாய்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கம்ப்ரஸர் மாற்றணும். வழக்கமாக நம்ம கம்ப்ரஸர் மாற்றணும் அப்படின்னா கம்ப்ரஸர் மாற்றும் போது கண்டிப்பாக நம்ம கண்டென்சர் மாற்றுறது வழக்கம். அதே மாதிரி கூலிங்கால் மாற்றணும், டோட்டல் யூனிட்டை நம்ம க்ளீன் பண்ணணும். இது வந்து கிட்டத்தட்ட கம்ப்ரஸர் சீசன் கணக்கு தான். அதே மாதிரி வேலை செய்யணும். பட் இந்த வண்டியில் வந்து டீ போர்டு வண்டி. ஓகேங்களா, இது டீ போர்டு வண்டினால வந்து பட்ஜெட் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. ஆனால் வேறு வழிகளை இந்த நாய்ஸ் வச்சுக்கிட்டு அவங்களால டிரைவும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து கம்ப்ரஸரை நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். கண்டென்சரை நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா புதுசாக வாங்குறத விட நம்ம பழசை யூஸ் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு லாங் பீரியடில் தெரியும். நான் ஆல்ரெடி சொன்னதான் லாங் பீரியடில் தெரியும். இது வந்து ஏன்னா நம்ம பழசு தான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறோம். புதுசோட எஃபெக்ட் வந்து அதுக்கான எஃபெக்ட் கொஞ்சம் லாங் டைம் பீரியடாக இருக்கும். நம்ம பழசே திரும்பி நம்ம ரீயூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற எஃபெக்ட் வந்து கொஞ்சம் ஷார்ட் டைமாக தெரியும். கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் பிட்வீனில் இருக்கும். ஒரு 12 மந்த்து அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்லாம் தெரியும். லாங் டைம்ல ஷார்ட் டைம்ல தெரியும். இப்போ நம்ம இதெல்லாம் மாதிரி கூலிங் புதுசு வாங்கி போட்டாலும் இதே கூலிங் தான் வரும். நம்ம இது க்ளீன் பண்ணி போட்டாலும் இதே கூலிங் தான் வரும். பட் லாங் டைம் ஆகும்போது அதோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கிளியரா தெரியும்.
ஸோ ஒருவேளை இந்த கம்பல்சரி சீஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இதை மாற்ற சொல்லியிருக்க மாட்டோம். நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், கேஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு கண்டென்சர் வந்து செக் பண்ணதில் கண்டென்சரில் எந்த ஒரு டஸ்ட்டுமே வந்து இன்னர் சைடில் சொல்கிறேன், கண்டென்சர் இந்த இன்னர் சைடில் வந்து அலுமினியம் பிசுரோ இல்லை ஆயில் வந்து கருப்பானதோ அந்த மாதிரி ஃபால்ட் எதுவுமே இல்லை. ஃபுல் வந்து க்ளீனாக தான் இருக்குது. அதே மாதிரி ஆயில் வந்து க்ளீனாக இருந்துச்சு. உள்ள ஃபில்டருக்கு நான் தனியாக க்ளீன் பண்ணும்போது உள்ள வந்து ஃபில்டரில் எந்த ஒரு டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகல. ஆக்சுவலாக இந்த கம்ப்ரஸ் வந்து நல்லா இருக்கு, கூலிங் கொஞ்சம் கம்மியாகுது, பம்பிங் லோவாக இருக்கு. அண்ட் சேம் டைம் வந்து கம்ப்ரஸர் உள்ள வந்து நாய்ஸ் வருது. இதுதான் ப்ராப்ளம். ஓகேங்களா, கம்ப்ரஸர் வந்து அரைக்க ஆரம்பிக்கல. ஸோ அதனால வந்து இந்த கண்டென்சர் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன அஷூரன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஒருவேளை அரைச்சிருந்து பீஸ்லாம் உள்ள போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்ம மாற்ற சொல்லியிருப்போம், இல்லைன்னா நமக்கு தான் நட்டமாகும். அதனால வந்து இதுதான் வந்து வாங்க சொல்லிட்டோம். ஸோ இந்த வண்டியில் அவள் தான் முடிஞ்சிச்சு. கம்ப்ரஸர் புதுசாக போட்டிருக்கோம். நம்ம கண்டென்சர் ரேட் ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. அண்ட் உள்ள கூலிங்காக பார்த்துருக்கோம். கூலிங் த்ரோ நல்லா இருக்கு, டஸ்ட் லைட்டாக இருக்கு. பட் பிரிச்சோன்னா இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ஹெவி ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணனால அதை அப்படியே நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். அண்ட் ஏர் ஃபில்டராக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த வண்டியில் கேஸ் ஏற்றி முடிச்சிட்டோம். இப்போ மதியம் கிட்டத்தட்ட 12 o'clock சம்திங் வந்துச்சு. இப்போ வந்து மணி வந்து ஒரு 9 o'clock ஆக போகுது. ஸோ வேலை முடிஞ்சு இதுக்கப்புறம் வண்டியை நம்ம டெலிவரி பண்ண வேண்டியது தான். அண்டு எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது புரியுது. லைக் ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட் எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ லேபர் ஆச்சு, அந்த டீட்டெயில் தானே. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி இனிமேல் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ரேட்டு எவ்வளோ லேபர் எவ்வளோ சார்ஜ் இந்த ஒரு டீட்டெயில்ஸை நான் இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ண வேண்டாம், மென்ஷன் பண்ண வேணான்றது முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லைக் வந்து என்ன சொல்கிறது, நான் யாருக்குமே ஃபேவர் இல்லாமல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஃபீட்பேக் வந்து மெக்கானிக்கும் ஃபேவராக இல்லை, கஸ்டமருக்கும் ஃபேவராக இல்லை. இதுக்கு நடுவில் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க ஈஸியாக என்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த டீட்டெயில் தெரியறதுனால வந்து சிம்பிளாக கால் பண்ணி இந்த வண்டிக்கு இந்த செட் ஆகுமா, எவ்வளோ வாங்கலாம், செகண்ட் ஹேண்ட் வேணா எவ்வளோ இந்த மாதிரி தேவலாக்கல கேட்டு எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப விருப்பேற்றுறாங்க. நமக்கு ஒரு வேலை வரும், அவங்ககிட்ட பேசி சரி ஓகே பண்ணுவாங்க, கொண்டு வர சொல்லுவாங்க. இவங்க எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம டேட்டா கேட்டுக்கிட்டு இவ்வளோ ப்ரைஸ் வருதா, எவ்வளோ ரூபாய் அப்படின்னு இந்த டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு அவங்க வேற ஒரு டெக்னீஷியன்ல வேலை விட்டு என்னப்பா நான் ஒரு விசாரிச்சேன் இவ்வளோ தான் சொல்றாங்க, நீ என்னப்பா இவ்வளோ சொல்றேன். ஒரு வேற ஒரு டெக்னீஷியன் ஒரு வண்டியில் 10 ரூபா சம்பாதிச்சுப்பான், 10 ரூபா இழந்திருப்பான், கூட குறையா வந்திருக்கும். அது அது அவனோட திறமை. எனக்கு என்ன தேவையோ அதை நான் கேட்கணும். ஓகேங்களா, அவனுக்கு என்ன தேவை அதை கேட்கணும். இப்போ என்கிட்ட டேட்டா கலெக்ட் பண்ணி அவங்ககிட்ட போய் டோஸ் விடுறது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருதுன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். ஓகே ரைட், நம்ம சொல்றதுனால பிரச்சனை இனிமேல் நம்ம சொல்ல வேணாம். யாருக்கா தேவைன்னா போய் கடையில் போய் கேட்டுக்கிட்டோம். இல்லை நமக்கு நம்மளை தேடி வராங்கடா நம்ம அப்போ சொல்லுவோம். அதை விட்டு போட்டு 19 ரூபா எல்லாருக்கும் சொல்றது எனக்கு வேலை வெட்டி நம்ம பண்ணுறது கொஞ்சம் தப்பாக தோணுச்சு. அதனால இனிமேல் நான் அந்த டேட்டா மென்ஷன் பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு தேவைப்படுது, ஏசிக்கு ஒர்க் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வண்டியை நேரில் கொண்டு வாங்க. சும்மா ஃபோன் காலில் இருந்து இந்த மாடல் வந்து இந்த வருஷன் வண்டி இதில் என்ன இதாக ப்ராப்ளம் இருக்குது என்ன பண்ணலான்ற மொட்டையெல்லாம் கேட்காதீங்க. வண்டியை நேரில் பார்த்தா தான் அதில் ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். 19 ரூபா நீங்கள் ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு இந்த இப்படி அப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நேரில் பார்க்காத வரைக்கும் என்னால் கிளியராக பதில் சொல்ல முடியாது. ஸோ அது மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ஆல் தான் கைஸ், இந்த வண்டி இனிமேல் அந்த மாதிரி டேட்டாஸ் வராது. வெல் ஒர்க்கு முடிஞ்சிச்சு, இதுக்கு நம்ம டெலிவரி பண்ண வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அண்ட் வழக்கமாக சொல்கிற மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் வண்டியில் ஏசி வேலை செய்யினாலையோ இல்லை ஏசி ஆன் பண்ணும்போது இந்த மாதிரி நாய்ஸ் வந்தாலோ இல்லை சுத்தமாக கூலிங் வர ரொம்ப மைல்டாக வந்தனாலோ இல்லை வெயிலில் சடன் கூலிங் அப்படியே டவுன் ஆனாலோ பிரச்சனையே இல்லை. சென்னை சீப் அண்ட் பெஸ்ட்டாக கார் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். உங்கள் காருக்கு ஏசி சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் டீடைல்ஸ் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் கமெண்ட் செக்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் வாட்ஸ்அப் நம்பர், கூகுள் மேப், இமெயில் ஐடி, இன்ஸ்டாகிராம் இருக்குது. சம் பர்சன்ட் கால் பண்ணுறீங்க, ஓகே ரைட், இருந்தாலும் வாங்க. அண்டு அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மோர் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்க. உங்கள் டவுட்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் இன்னும் நிறைய வீடியோஸ் நிறைய மேக் பண்ண நினைக்கிறேன். ஏசியை தவிர்த்து இன்னும் கொஞ்சம் அப்டேட்டாக மற்ற வெரைட்டிஸ் சம்மந்தமாக ஆட்டோமொபைலில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போயிட்டு அது சம்மந்தமாக வீடியோ மேக் பண்ண ட்ரை பண்ண கொஞ்சம் டைம் ஆகுது. வீடியோ அடிக்கடி போட மாட்டேங்கிறேன் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. லைக் சம்மர் டைம் முடிய போகுது, அக்னி சத்தனிக்கெல்லாம் முடிஞ்சிருக்கு, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வருது, கஸ்டமர் கூடவே இருக்காங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னால் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியலை. ஏன்னா ஒவ்வொரு டைம் 10 தடவை நான் டேக் எடுத்து போடுறேன், அதனால தான். ஸோ கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ ஃபைனலி ரெஸ்ட் இன் பீஸ். இன்னொரு ஆசமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.